Hello, good morning everyone. How are you doing today? This video is going to be on the topic called as good and bad nakshatras. How are we going to analyze that? So thanks for the member who has contributed this topic, which we had asked in the Facebook group, and she came forward and contributed to this topic. Thank you very much once again. So this is going to be again a series of video in which we are going to explain the kind of nakshatras. This video is again going to be recorded in both the language, Tamil and English. Okay. So the entire topic, whenever you take any topic, the boss of the planetary system is Sun. And he had clearly indicated with the seven horses which he is riding. So what is that seven horses? He said that each and every secret of astrology is kept in the seven horses and where I am riding. So the nakshatras are also classified into seven types of nakshatras which we are having, which are right from the weekday system, like Sun, Moon. The nakshatras are classified into seven groups. So the 27 nakshatras are going to be contributed to the seven types. So today we are going to learn what are all the types. And from that itself, you will get some clear idea what are all the nakshatras going to have in which group. So the first one is Sun. And you should also note that the quality of the planet is already attributed to that particular nakshatra. For example, if Mars is having the nakshatra attributes, an attribute and a nakshatra is assigned to Mars, they will be naturally very harsh, cruel, short-tempered. All these things will be naturally in them. So similarly, the planetary characteristics will be directly associated to them. Okay. So today we are going to learn about the seven different classifications what we have. So the first one is Sun, and the attribute name of that Sun is called as, there are seven attributes also. Okay. We are going to learn each and every attribute. The first attribute, the Sun, is called as Dhruva. It's called as Dhruva. Okay. And the second one, Moon, is called as Kala. And if you note, for the Mars, the attribute name is called as Krura. Krura itself means cruel. Okay. Then the Mercury is called as Sadharana. Sadharana means normal. Okay. Then the Jupiter is called as another attribute. Okay. So what is that attribute called as for Jupiter? Is called as Lagu. And Venus is having an attribute called as Maitra. Maitra means friend. And the Saturn means Daruna. Daruna is an attribute for Saturn. So today's video, you have learned that the nakshatras of 27 have seven attributes. And each and every attribute has been associated with a planetary system. So that planetary system basics had come from the weekday in which the Sun is the main ruler. He's the controller of all the weekdays. And all the nakshatras which are associated with the seven have certain properties or qualities to distinguish whether it is good or bad. So to answer the question of that particular madam who had asked this question, first and foremost, you have to understand the basics, because I will never open any topic without jumping into the basics. So I will always go to the basics. I will find out the right basics, and then we will start developing the topic so that you can able to understand and implement the knowledge what you are going to gain properly. So today you have learned that there are seven types of variants which are called as attributes assigned to the planets, and all the 27 nakshatras will be grouped into that seven planetary system. So what are that going to be will be our next session. So those who are learning this particular module have to mention their names below the video, because this particular video is going to be a sequence. So only those people are reciprocating by saying that, sir, I have watched the video
it is nice and given a feedback, etc., only they will continue further. Because I will not give to everyone the last and few end-up videos. Only for those who are actively contributing will able to go further. Because this, we will give the knowledge to everyone, whether you are watching, or it will be given to everyone. But those who want to gain the output out of it has to reciprocate after the video, so that I can able to give some more tips after this entire session is over. This is going to be a sequence of lessons. Okay, so I am jumping into the Tamil audience. Vanakkam anbargale, innikku vande 27 nakshathrangal irukku illaya, and the 27 nakshathrangalla good nallad edhu ketta edhu nu eppadi therinjikkiradhunu oru aal ketirundanga. Appa நேத்திக்கு வந்து நான் சொல்லியிருந்தேன் வீடியோவில், நிறைய பேர்த்துக்கு நிறைய டவுட் இருக்கும் அஸ்ட்ராலஜி ரிலேட்டடா. அப்போ அந்த டவுட் எல்லாம் வந்து என்னுடைய வீடியோவுக்கு கீழே நீங்க கேட்டீங்கன்னா நான் அதற்கான பதிவை வெளிவிடுவேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. அப்ப இன்னைக்கு வந்து நட்சத்திரம்னா என்ன, அது நல்லது கெட்டதுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்கிறது ஒரு அழகான கேள்வி கேட்டாங்க. ஒரு என்னுடைய ஃபேஸ்புக் குரூப்ல இருந்து ஒரு மெம்பர் கேட்டிருந்தாங்க. ஸோ இது கேள்வி வந்து என்னுடைய ஃபேஸ்புக் மூலியமாவும் கேட்கலாம், இல்லைன்னா யூடியூப் வழியாகவும் கேட்கலாம். சரியா? ஸோ ஃபேஸ்புக் வழியாக கேட்டவங்களுடைய இதுக்கு வந்து பதில் சொல்றதுக்காக வந்திருக்கேன். ஸோ 27 நட்சத்திரங்கள் எது எந்த எந்த இது எந்த இதை ஸ்டார்ட் பண்ணாலும் அஸ்ட்ராலஜியில் சூரியன் தான் பிளானட்டரி சிஸ்டத்துக்கெல்லாம் பாஸ். அவர் சொல்லாமல் எதுவுமே நம்ம செய்ய முடியாது இல்லையா. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா சிம்பாலிக்காக 7 குதிரைகளை வச்சு காட்டிட்டு இருக்காரு. அந்த 7 குதிரைகள் அப்படி என்னன்னா 7 வார தினங்கள், சண்டே முதல் சனிக்கிழமை வரை. அப்ப அந்த பிளானட் எல்லாத்தையும் ஒரு 7 எடுத்துக்கொள்ள வேண்டும். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இப்படிதானே வருது இல்லையா வார வரிசைகள். அந்த வார வரிசைகள் அடிப்படையில் இந்த நட்சத்திரத்தின் குவாலிட்டி, அதாவது ஒரு ஒரு நட்சத்திரம் நல்லதா கெட்டதா அந்த பிளானட்டுடைய நேச்சர் பொறுத்து இருக்கும். அப்ப செவ்வாய் என்று எடுத்துக்கொண்டாலே ஒரு அக்னி கிரகம், அது வந்து ஆக்ரோஷத்தை கொடுக்க வேண்டியது. அப்ப ஷார்ட் டெம்பர்டும் கோபம் மிகுந்தவர்களாகவும் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாகும். அப்ப அந்த நட்சத்திரத்துல எந்த நட்சத்திரங்கள் அந்த மார்ஸ் எடுத்துக்கொள்கிறதுன்னு இருக்கிறதோ அந்த நட்சத்திரத்துங்கள்லாம் அதோடைய குவாலிட்டியில போய் சேர்ந்துடும். அப்ப இன்னைக்கு வந்து பார்க்க போறது இந்த சீக்வன்ஸ் ஆஃப் வீடியோ இது. ஏன்னா கேட்டது சிம்பிளா க்வெஸ்சனா இருந்தாலும் ஒரே நாளைக்கு எல்லா வீடியோவும் போட முடியாது இல்லையா. அப்ப படிப்படியா போவோம். அப்ப இந்த வீடியோவை யாரு யாரு வந்து ரெசிப்ரோகேட் பண்ணி பாக்குறாங்களோ, அதாவது கமெண்ட்ஸ் கொடுத்து நீங்க நீங்க லேர்ன் பண்ணிக்கிறீங்கன்னு எனக்கு எப்படி தெரியாது இல்லையா. அப்ப யாருக்கெல்லாம் வந்து ஒருபடி மேல போகணும் அப்படின்னா இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட்டாக ஒரு விதம் எல்லாத்துக்கும் நாலேஜ் கொடுக்கப்படும், குட் அண்ட் பேடுங்கிற க்வெஸ்சனுக்கு உள்ள. பட் அதுக்கப்புறமும் உங்களுக்கு நாலேஜ் வேட்கை இருந்ததுன்னா ஒவ்வொரு வீடியோவுக்கும் கீழே உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு வரணும். அப்பதான் எனக்கு தெரியும் யார் அது சீரியஸா வாட்ச் பண்ணி பாக்குறாங்கிறது. இல்லைன்னா எனக்கு தெரியாது. அவங்களையே வந்து நான் வந்து அந்த கமெண்ட் செய்யறவங்களை எல்லாத்தையும் எடுத்து ஒரு தனியாக ஒரு குரூப் எடுத்து அட்வான்ஸ் லெவல் இதுலயே இந்த எந்த டாபிக்ல நம்ம எடுத்தோமோ அந்த டாபிக்ல அட்வான்ஸ் லெவல் கொடுக்கப்படும். அதனால எல்லா வீடியோவுக்கு கீழவும் கமெண்ட்ஸ் போடுங்க உங்களுடைய இது என்ன. ஓகேவா? சோ இன்னைக்கு வந்து சன்னுடைய சூரியன், அதாவது முதல் பிளானட் சூரியனுடைய அட்ரிபியூட் என்னன்னு பார்க்கணும் இல்லையா. சூரியனுடைய அட்ரிபியூட் என்னன்னு பார்த்தீங்கன்னா துருவம். அந்த துருவத்திற்கு சில நட்சத்திரங்கள் கொடுக்கப்பட்டது. 27 நட்சத்திரங்கள்லேருந்து தான் எல்லாம் கொடுக்கப்பட வேண்டும். அப்போ அந்த 27 நட்சத்திரங்கள்லேருந்து துருவம் என்கிற அந்த அட்ரிபியூட்டுக்கு அந்த சன்னுடைய இது வந்து துருவம். அப்போ துருவம்னா என்னங்கிறது தெரியணும் இல்லையா, அது அடுத்த வாரம் பார்ப்போம். இன்னைக்கு வந்து அது என்னன்னு மட்டும் என்னங்கிறது மட்டும் தெரிந்து வைத்து. சந்திரனுக்கு காலான்னு பேர். அட்ரிபியூட் என்னன்னா காலா. மார்ஸுக்கு என்ன, செவ்வாய்க்கு என்ன அட்ரிபியூட் கேட்டீங்கன்னா குரூரானா. தமிழ்லயும் குரூரம் அப்படின்னா என்ன, கொடூரமானவன், கோபம் உள்ளவன் அப்படிங்கிறது தெரியும் இல்லையா. டெம்பர் ஆனவன், கோபம் படார்னு ஷார்ட் டெம்பர் ஆகக்கூடியவன் அப்படியெல்லாம் தெரியும். மெர்குரி வந்து புதன் வந்து சாதாரணாங்கிற அட்ரிபியூட்ல வந்துரு. சாதாரணம்னா நார்மலா எப்போ எல்லாரும் எப்படி இருக்காங்க அது மாதிரி ஒரு சாதாரண நட்சத்திரங்கள். சரி, அடுத்த நட்சத்திரமாக கொடுக்கப்பட்டுள்ளது ஜூபிட்டருக்கு. ஜூபிட்டருக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா
ஜூபிட்டருடைய அட்ரிபியூட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லகு. லகுங்கிறது ஜூபிட்டருடைய அட்ரிபியூட். வீனஸ் வந்து மைத்ரான்கிற அட்ரிபியூட். மைத்ரான் என்னன்னா ஃப்ரெண்டுன்னு அர்த்தம். சனி பகவானுக்கு தருணம்னு கொடுத்துருக்காங்க, தருணம். இப்ப இந்த ஒவ்வொன்றும், அதாவது துருவம் என்றால் என்ன, காலா என்றால் என்ன, குரூரா என்றால் என்ன, இப்படி எல்லாம் தெரிந்து கொள்வதற்கு அடுத்த வாரம் நம்ம மறுபடியும் வந்து அந்த நட்சத்திரத்தின் குவாலிட்டியை பத்தி படித்து அது மேலும் அதை வளப்படுத்தி கொண்டு போவோம். அப்பதான் உங்களுக்கு நட்சத்திரத்தை பத்தி முழுமையாக உங்களால் புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா கேட்டது க்வெஸ்சன் வந்து சிம்பிளா இருந்தா கூட நம்ம டபார்னு சொல்லிட முடியாது. பேட் அண்ட் குட் என்ன நட்சத்திரம் எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு கேட்டா கூட ஐ ஹாவ் டு கோ இன் டீப். ஏன்னா உங்களுக்கு வந்து நட்சத்திரத்தின் அடிப்படையை புரிந்துதான் படிப்படியாக மேல போக முடியும் இல்லையா. அப்ப நான் என்ன செய்தேன் அப்படின்னா உங்களுக்கான அந்த எசன்ஸை கொடுத்தேன் இன்னைக்கு. அதாவது முதலில் அதனுடைய பேசிக்கை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ பிடித்திருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்த அன்பர்கள் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் தொடர்ந்து எங்களுடைய சேனலை சப்போர்ட் செய்து வாருங்கள். வாரந்தோறும் இந்த சேனலில் வீக்லி ஃப்ரீ ப்ரிடிக்ஷன்ஸ் கொடுக்கப்படுகிறது. தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் வேறுபடும் மொழிகளிலையும் எனக்கு ஆற்றல் இருப்பதனால் அந்த மொழிகள் உங்களுக்கு தமிழ் புரியவில்லை, எனக்கு வேற ஒரு மொழியாக வேண்டும் என்றாலும் அதுவும் நான் பார்த்து கொடுத்து கொண்டு இருக்கிறேன். அப்போ என்னுடைய சேனல்ல வந்து கமெண்ட்ஸ் வந்து எல்லா விதமான கமெண்ட்ஸ், அதாவது சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு கொடுக்கக்கூடிய எல்லா கமெண்ட்ஸுக்கும் பதில் செய்து அவர்களுக்கான ஃப்ரீ ப்ரிடிக்ஷன்ஸ் ஒவ்வொரு வாரமும் வந்து கொண்டிருக்கிறது. ஓகே, பாருங்கள் தவறாமல். நன்றி, வணக்கம்.